Hello guys, this is GP. Welcome to GP Vlogs. இன்னைக்கு நம்ம ஒன்று பண்ண போகிறோம். வந்திருக்க எஸ்டி அட்வென்ச்சர். எஸ், அந்த எஸ்டி அட்வென்ச்சரை பார்த்ததுலேருந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ நம்ம போய் ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டு வருவோம் அப்படி சொல்லிட்டு பார்த்தோன்னே வாங்கணும்னு தோணுச்சு. ஹிமாலயன் பார்க்கும்போது கூட தோணுச்சு, இல்லைன்னு சொல்ல. பட் இந்த எஸ்டி அட்வென்ச்சர் அது எல்லாத்தையும் செம்மையாக பயங்கரமாக பண்ணிட்டானுங்க. வண்டி பார்க்குறதுக்கும் சரி, லுக்குக்கும் சரி, பவருக்கும் சரி, வேறு லெவலில் வெறித்தனமாக இருந்துச்சு. ஸோ நம்ம இப்போ போயிட்டு இங்கே சானிட்டோரியம் ஒரு ஜாவா ஷோரூம் இருக்குது, அங்கே கேட்க போகிறோம். அப்படி கேட்டு அவங்க ஓகே சொல்லிட்டாங்கன்னா நம்ம எஸ்டி அட்வென்ச்சரை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்கிறேன். ஓகே, ஓகே, சிக்னல் போட்டேன்னா எல்லாம் எவ்வளோ ஸ்பீடு போகிறீங்க? I wake up every minute with the fever dreams. I push my mind to a limit where it needs to be. I work blind, got vision I don't need to see. I'm picking mind over matter, I believe in me. I need to find more hours in the day to breathe. Need to find more power in the way I be. And when my mind turns sour with the painful scenes, I need to scream out loud, I can't stop me. I wanna be the greatest like Rocky. You know I leave them all hating like a hobby. I'm out here. I can control anything if I can just think carefully. I control my destiny. Deep up in my mind I manifest it. Every morning I wake up obsessed and everything I do சரியான புல்லிங் இப்போ பவர். ஓ மை காட், அந்த ரா பவர் ஏறுதுப்பா வண்டியில். வண்டி இந்த டூர் போகிறதுக்கு பர்ஃபெக்டான பைக். இந்த தேர்ட் கியரில் போயிட்டுருக்கோம், பொறுமையாக போகிறோம். அந்த இது இடிக்கிறதே இல்லை, பிக்கப்பும் சடன் பிக்கப் எடுக்குது, பிரேக்கிங்கும் பயங்கரம். இதில் என்னத்தை நான் குறை சொல்கிறது? ப்ரோஸு கான்ஸ்லாம் ஒன்லி ப்ரோஸ் தான். கான்ஸ்னா ஹீட்டு எல்லாரும் சொன்னது தானா. எனக்கு இப்போ ஆல்ரெடி ஹைட்டு ஓகேவாக தான் இருக்குது. வெறித்தனம். இது டிஸ்பிளேவும் செம்மையாக இருக்குது. இது அட்ஜஸ்டபிள், நீங்கள் லூஸ் பண்ணிட்டு நம்ம என்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரெக்கார்ட் ஆகுதே இல்லையா? டர்னிங் ரேடியஸ் பார்ப்போமா? வெயிட்டிங் 20 minutes later. வெயிட்டிங். அசால்ட்டாக திரும்புது வண்டி. இழுத்து பார்ப்போமா? இங்கே அசார் லைட் இருக்காது. பைக்கு வெறித்தனமாக இருக்குது. வெறித்தனம் எடுத்துடலாம். நான் பேசாம 2.5 லட்ச ரூபா வாங்க வண்டி, அக்சசரிஸ் இல்லாமல் 2 லட்சம். இப்போ ஒரு த்ராட்டல் பண்ணதுக்கே இந்த இடத்துல ஹீட்டு தெரிஞ்சுப்பா. மற்றபடி வண்டி வைப்ரேஷன்லாம் சுத்தமாக கிடையாது. சும்மா சொல்கிறதுலாம் இல்லை, சுத்தமாகவே வண்டி வைப்ரேஷன் இல்லை. பயங்கரமாக இருக்குது. நம்ம மேலே போயிட்டு இருக்கிறோம், ஆனால் நம்ம வைப்ரேஷன் சுத்தமாக இல்லை. ஒரு வாக்குறவங்க பார்க்கணும் தான் ஆசையாக இருக்குது, பார்ப்போம். ஆனால் ரொம்ப பிடிச்சிது வண்டி தள்ளும் போது வெயிட்டாக இருந்துச்சு. பட் இப்போ எப்படி சொல்கிறது, ஓட்டும் போது அந்தளவுக்கு வெயிட் இல்லை. ஸ்மூத்து, பயங்கரமான ஸ்மூத், பட்டர் ஸ்மூத்து சொல்லலாம். இனிஷியல் பிக்கப்பும் சூப்பராக இருக்குது. ஸ்டேஜ் இருக்குது இங்கே பாருங்கள். இன்பில்டாகவே சார்ஜர் கொடுத்துருக்காங்க. அதுவும் யூஎஸ்பி ப்ளஸ் சி டைப் 2 சார்ஜ். ஐஃபோன் வச்சுருந்தாலும் போட்டுக்கலாம், யூஎஸ்பி வச்சுருந்தாலும் போட்டுக்கலாம். ஐயோ, இதில் என்னத்தங்க நான் சொல்கிறது? ஹைட்டும் பிரச்சனை இல்லை, 5.5 இருந்தாலே போதும். நிறைய மோட்ஸ், 3 மோட்ஸ் இருக்குது. ரோடு, ரைனு, அப்புறம் இன்னும் ஏதோ ஒரு மூட் இருக்குங்க, ஆஃப் ரோடுன்னு நினைக்கிறேன். ஹார்னும் ப்ரீமியமாக இருக்குது. இண்டிகேட்டர் ஆலஜனு, லைட்ஸ்லாம் எல்இடி. 335 சிசி பைக்கு. இந்த டிஸ்பிளே பயங்கர எப்படி சொல்ற, அந்த டெர்மினேட்டர் படத்தில் வர மாதிரி பயங்கரமாக கொடுத்துருக்காங்க.
15 லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டி. வண்டியை பற்றி டோட்டலாக சொல்லணும்னா பயங்கரம்.